Hello friends, welcome back to Anu's Cook House. இந்த வீடியோவில் நம்ம wheat carrot chocolate cake எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒரு கேரட்டை சாப் பண்ணி தோல் உரித்து வச்சு அதை கிரைண்டரில் அரைக்கணும். அதை அரைச்சோன்னே இப்படி இருக்கும். நெக்ஸ்ட் ஒரு கப் ஆயில் ஆட் பண்ணணும். அடுத்து 2 முட்டை உடைச்சி ஊற்றணும். 2 eggs யூஸ் பண்ணணும். அடுத்து ஒரு கப் சுகர் ஆட் பண்ணணும். 1/4 கப் கொக்கோ பவுடர் ஆட் பண்ணணும். 1/4 கப் கொக்கோ பவுடர். அடுத்து வெனிலா எசன்ஸ் 1 டீஸ்பூன் யூஸ் பண்ணணும். இதெல்லாம் லிக்விட் ஃபார்ம் வர வரைக்கும் ஒரு தடவை கிரைண்ட் பண்ணிக்கணும். கிரைண்ட் பண்ணோன்னா இப்படி இருக்கும். நெக்ஸ்ட் 1.5 கப் கோதுமை மாவு ஆட் பண்ணணும். 1.5 கப். அடுத்து பேக்கிங் சோடா 1 டீஸ்பூன் போட்டு ஜென்டலாக மிக்ஸ் பண்ணணும். லைட்டாக எல்லாத்தையும் ஒரு மிக்ஸ் பண்ணணும். சாக்லேட் அந்த லிக்விடோட நம்ம வீட் ஃப்ளாரை மிக்ஸ் பண்ணி கிரைண்ட் பண்ணிக்கணும். அதையும் கிரைண்ட் பண்ணோன்னா பேட்டர் எப்படி இருக்கும். அதை ஒரு தவாவில் பட்டர் ஷீட் ஸ்ப்ரெட் பண்ணி இந்த பேட்டர் அதில் ஊற்றணும். நம்ம பண்ண பேட்டர் அந்த பட்டர் ஷீட் மேலே ஸ்ப்ரெட் பண்ணணும். ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி அது மேலே சாக்லேட் சிப்ஸ் வச்சு டெக்கரேட் பண்ணணும். டெக்கரேட் பண்ணதுக்கப்புறமேட்டு ஒரு தவா வைக்கணும். அந்த தவா மேலே இந்த தவா வச்சு சிம்மில் வச்சுக்கணும். அது 45 மினிட்ஸ் வச்சதுக்கப்புறமேட்டு அது இப்படி பேக் ஆகிருக்கும். ஃப்ளஃபியாக சாஃப்டாக இருக்கும். இப்போ கேக்கை தவாலேருந்து எடுத்தாச்சு. பார்க்கும்போதே செம டேஸ்டியாக இருக்கும்னு தோணுது. சாக்லேட்டியாக இருக்குது. எனக்கு ரொம்ப சாப்பிட்ணுன்னு ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன். கட் பண்ண போகிறாங்க. ஹாப்பி பர்த்டே. இப்போ இந்த கொரோனா டைமில் ஸ்நாக்ஸ் எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு இந்த கேக் கிடச்சிட்டு சாப்பிட்றேன். செம சாஃப்டியாகவும் இருக்குது, ஃப்ளஃபியாகவும் இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் அதை ட்ரை பண்ணணும். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ஸில் உங்கள் ஃபீட்பேக்காக நான் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்ஸில் போடணும், ட்ரையும் பண்ணணும். அண்ட் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க அந்த